அவர் சொல்றாங்க. But he refused to postpone it. ஆண்டவருக்கு போஸ்ட்போன்மெண்ட்டே கிடையாது. இன்றைக்கே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு நீ என்னுடைய கூட பரதேசி இருப்பாய். No postponement with God. Always result oriented, no delay. அதனால எதை குறித்தும் டிலே பண்ணாதபடி நாம் இருக்கணும். அதே போல சில எக்ஸ்கியூசஸ், சில விதமான ஒரு காரியம் இல்லைங்க, இது இல்லை அது இல்லை, எக்ஸ்கியூசஸ் பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உறங்கவே முடியாது. முடியாது, தெரியாது, கஷ்டம், அது ரொம்ப இதுங்க. அந்த வேர்ட்ஸ் இப்போ டிக்ஷனரி இருக்கும். ஐ கேன், என்னால் முடியும். ஐ வில், டெஃபினட்டா முடியும். ஐ மஸ்ட், 100% முடியும். இந்த மந்த்ரா தான் உங்கள் வாழ்க்கையிலே இருப்பது மிக மிக முக்கியம் என்பதை நீங்கள் மறந்து போகவே கூடாது.